சார் வணக்கம். நாங்கள் சிவகாசியிலேருந்து N2V கிராக்கர்ஸோடைய 37 ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் சார். இந்த கிஃப்ட் பாக்ஸில் என்னென்ன ஐட்டங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம். இந்த கிஃப்ட் பாக்ஸுக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி கிஃப்ட் பாக்ஸில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம கிஃப்ட் பாக்ஸு பின்பகுதியிலே நீங்கள் பார்த்துடலாம் சார். அதோட பேரும் கொடுத்துருக்கோம், ஃபோட்டோவும் கொடுத்துருக்கோம். இது வந்து கிஃப்ட் பாக்ஸ் பின்பகுதி. பக்கத்தில் இருக்கிறது வந்து கிஃப்ட் பாக்ஸோட முன்பகுதி சார். மார்வல் கிஃப்ட் பாக்ஸ் சார். நம்மளோட கிஃப்ட் பாக்ஸோட சிறப்பு என்னென்னா, கிஃப்ட் பாக்ஸில் இருக்க எல்லா ஐட்டங்களும் ஒரு தொழிற்சாலையில் வந்து மேனுஃபேக்சரிங் ஆனது. N2V நேரடி தொழிற்சாலையிலேருந்து உற்பத்தி செய்து நாங்களே பேக்கிங் பண்ணியிருக்கோம் சார். உங்களுக்கு நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் என்னென்ன பட்டாசு இருக்குதுன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த கிஃப்ட் பாக்ஸில் இருக்க ஐட்டங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் சார். ஒரு நடுத்தர குடும்பத்திற்கு தேவையான பட்டாசுகள் நாங்கள் கொடுத்துருக்கோன்னு சொல்லிட்டு முழுசாக நம்புகிறோம். நீங்கள் தீபாவளி சிறப்பாக செலிப்ரேட் பண்ணுறதுக்கு எல்லா பட்டாசுகளும் நாங்கள் பண்ணியிருக்கோம் சார். பெரியோர்கள் முதல் சிறியோர்கள் வரை அனைத்து பட்டாசுகளும் இதெல்லாம் நாங்கள் ஒரு பேக்கேஜாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம் சார். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் பிடிக்கணும்னு சொல்லிட்டு முழுசாக நம்புகிறோம். கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு தேவையை வந்து எங்கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக பூர்த்தி பண்ணி தரோம் சார். நன்றி சார்.